Morning. Business statistics, tabulation of data. Tabulation. Tabulation is a systematic arrangement of raw data in a compact form of horizontal rows and vertical column. Horizontal row, vertical column, ஒரு சிஸ்டமேட்டிக் அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் ஒரு ரா டேட்டாவை நம்ம அதில் வந்து ஒரு காம்பேக்டாக நம்ம அதில் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபிள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனுடைய யூசஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். யூசஸ் ஆஃப் டேபிள்ஸ். இட் சிம்பிளிஃபைஸ் த ப்ரெசன்டேஷன். நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா சிம்பிளிஃபைவாக இருக்கும். அண்ட் தென் கம்பேரிசனுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அண்ட் தென் ட்ரெண்ட்ஸ் அண்ட் டெண்டன்சியை வந்து அது வந்து என்ன செய்யறதா இருக்கும்னா ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். பார்ட்ஸ் ஆஃப் டேபிள்ஸ். டேபிள்ஸ் உடைய பார்ட்ஸ். டேபிள் நம்பர், டைட்டில் ஆஃப் தி டேபிள், ஹெட் நோட், கேப்ஷன், body of the table and sources of the data and footnotes. இதெல்லாம் இருக்கும். So parts of tables அதனுடைய for example table, the table title of the table, table number and head notes of the table. 1000 tons அப்படின்றது head note of the table and caption and body of the table. Sources means நம்ம எங்க இருந்து அந்த டேட்டாவை நம்ம கலெக்ட் பண்ணோம் அல்லது எங்க இருந்து டேட்டாவை நமக்கு கிடைச்சது அதுதான் நம்மளுடைய சோர்ஸ். சரிங்களா? ஸோ இந்த டேபிளுடைய சோர்ஸ். டயக்ராம்ஸ் அண்ட் கிராஃப்ஸ். டயக்ராம்ஸ் அண்ட் கிராஃப்ஸ் இது வந்து நம்ம டேபிளோட இந்த டயக்ராம்ஸ்லயும் கிராஃப்லயும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா ஈஸியா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதே போல விசுவலா இருக்கிறதுனால ப்ரெசன்டேஷனுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்டிவா இருக்கும். ஸோ அந்த டேபிள்ல கொடுக்கறது விட நம்ம டயக்ராம்ல கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா குயிக்கா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு என்னவா இருக்கும், ஈஸியா இருக்கும். மெத்தட்ஸ் ஆஃப் டயக்ராம்ஸ். மெத்தட்ஸ் ஆஃப் டயக்ராம்ஸ்ல என்ன மாதிரியான மெத்தட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். பாயிண்ட்ஸ் டயக்ராம், லைன்ஸ் டயக்ராம், பார்ஸ், ஸ்கொயர்ஸ், ரெக்டாங்கிள், சர்க்கிள்ஸ், கியூப் அண்ட் எக்ஸெட்ரா. டைப்ஸ் ஆஃப் சார்ட்ஸ். இப்போ சார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து சார்ட்ஸ்ல வந்து நிறைய சார்ட்ஸ், லைன் சார்ட்ஸ், பார் சார்ட், அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் சார்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த டயக்ராம்ஸ்னாலையும் சார்ட்ஸ்னாலையும் என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னா நம்ம விசுவலா பார்க்கறதுனால இந்த ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவா இருக்கும், இம்ப்ரெசிவா இருக்கும். அதே போல டைம் வந்து சேவ் பண்ணக்கூடியதா இருக்கும். நம்ம வாஸ்டா நம்ம ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சார்ட்லயோ டயக்ராம்லயோ இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், குயிக்கா நம்ம என்ன பண்ண முடியும், அப்சர்வ் பண்ண முடியும். மேட் கம்பேரிசன் ஈஸி. அதாவது நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். அதே போல நமக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய இன்ஃபர்மேஷன் அதுல இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம கொடுக்கறதுக்கு முடியும். தென் ஃபார் எக்ஸாம்பிளா சார்ட், பை சார்ட், பார் சார்ட் அண்ட் லைன் சார்ட். லிமிடேஷன்ஸ் ஆஃப் டயக்ராம்ஸ் அண்ட் சார்ட்ஸ். லிமிடேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து இவ்வளவு ஈஸியா இருந்தாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியதா இருந்தாலும் இதுல சம் லிமிடேஷன்ஸ் இருக்கு. இந்த டயக்ராம்ஸோடைய லிமிடேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்தர் அனலைசிஸ்க்கு இது என்னவா இருக்காது, பாசிபிளா இருக்காது. இது ஒன்லி அப்ரோக்ஸ் வேல்யூ சில நேரங்களில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரோக்சிமேட்டா வேல்யூஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம டயக்ராம்லயோ நம்ம சார்ட்லயோ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், மார்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அக்யூரேசியை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. தென் ஆல் டீடைல்ஸ் cannot be presented diagrammatically and or graphically. சில மேட்டர்ஸ் வந்து நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயக்ராம்ல நம்ம என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்லி டேபிள்ல தான் நம்ம என்ன செய்யணும், கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அது ஒரு லிமிடேஷன். அதே போல இந்த டேபிள் அண்ட் டயக்ராம் அண்ட் கிராஃபை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு அதுல ஸ்கில்ஃபுல் பர்சன் வந்து தேவை இல்லையா. ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கு தான் அதை என்ன செய்ய தெரியும் அப்படின்னா அந்த டயக்ராம் இதெல்லாம் போட்டு நம்ம என்ன செய்ய முடியும், அனாலிசிஸ் பண்ணி ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு முடியும். ஸோ அதே போல இந்த டேபிளுக்கு ஒரு காம்ப்ளிமெண்டரியா தான் அந்த ஷார்ட் அந்த டயக்ராம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரியா? இது வேற எதையும் என்ன செய்யாது, நியூவா எதையும் நமக்கு என்ன செய்ய போறதுக்கு சொல்றதுக்கு இல்லை. சரிங்களா? ஸோ இதெல்லாம் லிமிடேஷன்ஸ் ஆஃப் டயக்ராம்ஸ் அண்ட் சார்ட்ஸ்.
Okay, understand? Thank you.